ஹாய், இது தேஜ் வுட்வொர்க்ஸ். நம்ம இப்போ 11க்கு 9ன்ற சைஸில் பெட்ரூம் கபோர்ட் செஞ்சுருக்கோம். இது 3ஆக ஸ்ப்ளிட் பண்ணி ஃபஸ்ட்டு கபோர்டில் 4 ட்ரா, ஒரு ஹேங்கர், 3 ஓப்பன். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நாப்ஸ்லாம் ரொம்ப ப்ரீமியமாக கொடுத்துருக்கு, இம்போர்ட்டட் டைப்பில். இது வந்து 5 ஓப்பன், ஒரு ஹேங்கர், கீழே ஒரு ஓப்பன். இதில் 8 ட்ரா ப்ளஸ் ஒரு ஹேங்கர், 3 ஓப்பன். மேலே பார்த்தீங்கன்னா லாஃப்ட் இருக்குது. இதில் 5 ஓப்பன் ட்ரெஸ்ஸிங், ஒரு ட்ரா, ஒரு சிட்டிங் கொடுத்துருக்கோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதில் 7 டோர்ஸ் இருக்குது லாஃப்ட்டில். ரொம்பவுமே ப்ரீமியமாக கொடுத்துருக்கோம். இது வெளியே பாருங்கள், மிரர் ட்ரெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். ப்ரீமியமான ஹேண்டில்ஸ், மைக்கா எல்லாம் பண்ணியிருக்கோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நம்ம தேஜ் வுட்வொர்க்ஸ்.